ஒரு சூப்பரான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்வீட் போண்டா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாமா? முதல்ல ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க, ஒரு முட்டை எடுத்துக்கோங்க, நல்லா பழுத்த வாழைப்பழம். நான் செவ்வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். எந்த பழம்னாலும் எடுத்துக்கலாம். நல்லா கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஒயிட் சுகர் இருக்குல்லையா, அது 2 டேபிள் ஸ்பூன், இல்லை நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம 1 கப் கோதுமை மாவு, டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு 2 பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையுமே மறுபடியும் நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் போண்டா குட்டி குட்டியாக அந்த மாதிரி உருண்டைகளாக ஒட்டிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஏன்னா உள்ளேயும் நல்லா வெந்து கிடைக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் போண்டா ரெடி ஆகிடுச்சு. இது டீ காஃபி கூட ஒரு சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ஈவினிங் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.